ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் அவங்க ஜீனி வாங்கி பேசுகிறேன். என்னோட ஹெட்செட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு 2 நாளாக கேட்கவே இல்லை. அது என்ன ப்ராப்ளம் தெரிஞ்ச முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் வந்து இதே மாதிரி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போக மாட்டேங்குது. உள்ளே என்னத்த பிரச்சனையாக இருக்குன்னு உள்ளே பிரித்து பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சுக்கும் மைக்குக்கும் கீழே கூடிய ஒரு ஒயர் வந்து கட்டாக இருந்துச்சு. அது நீங்கள் நார்மலாக சால்ஜி வைக்கிற மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா இதில் ஸ்லீவ் மாதிரி மேலே ஒன்று ஒயர் மேலே இருக்கும். அதை நீக்கிட்டு தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கு நீங்கள் நேர்படி பற்ற வச்சோ இல்லை லைட்டர் பற்ற வச்சோ அந்த மேலே ஸ்லீவை நீக்கிட்டு அப்புறமா அதில் பேஸ்ட் வச்சு சால்டிங் வச்சோன்னா ஈஸியாக வச்சிட முடியும். இப்போ நான் 2 கனெக்ஷன் பண்ணிவிட்டு முதல்ல வால்யூம் வேலை செய்தான்னு பார்க்குறதுக்காக டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். 2 ஸ்பீக்கர் சைடுமே நல்லாவே வேலை செஞ்சு. நீங்களே கேட்டு பாருங்கள். ரெண்டு சைடுமே நல்லாவே கேட்டுச்சு. அப்புறம் திருப்பி பாடி பார்ட்ஸ்லாம் அசம்பிள் பண்ணி ஃபிட் பண்ண ஆரம்பிச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.